Hi guys, welcome back to the next video. So இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஏரியாவில் அதாவது கன்னியாகுமரியில் மாரத்தாண்டம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு பிசி பில்ட். ஸோ ஒரு பிசி பில்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த ஷாப் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலேயே ஃபஸ்ட்டு அந்த ஷாப் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நம்ம சார் ஒரு ஆள் வந்து சஜஸ்ட் பண்ணி இங்கே வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு போனாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு பிசி பில்ட் அண்ட் அந்த ஷாப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஹாய் சார். ஸோ சார் தான் QPlus இந்த கம்பெனியோட ஓனர். அண்ட் ஸோ நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்போது நமக்காக அசம்பிள் பண்ண போகிறாங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா சார் இப்போ அசம்பிள் பண்ணுறது எந்த மாதிரிப்பட்ட சிஸ்டம்? ஆர்கிடெக்ட் டிசைன் பர்பஸ்க்காக நம்ம இப்போ ஒரு சிஸ்டம் அசம்பிள் பண்ணுறோம். ஒரு சிவில் இன்ஜினியரிங் ஆட்டோகேடு இதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் பண்ணலாம். நம்ம இப்போ பண்ணுறது வேணும் அவங்களுக்கு. ஓகே. ஸோ கைஸ் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு சாருக்கு தான் சிவில் இன்ஜினியருக்காக ஒரு ஆட்டோகேட் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சூட்டபிளான ஒரு சிஸ்டம் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ சார் தான் நமக்காக அசம்பிள் பண்ண போகிறாரு. சார் இப்போ நம்ம இந்த ஆர்கிடெக்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேண்டி நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு i5 11th ஜென்ரேஷன் ப்ராசஸர், i5 11th ஜென்ரேஷன் ப்ராசஸர். பட் இதுக்கு ஏற்றபடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கு சூட்டபிளாக ஒரு ஜிகாபைட்டில் கேமிங் சீரீஸில் ஒரு மதர் போர்டு 560. இப்போ நார்மல் சீரீஸ் பார்த்தீங்கன்னா 510 நார்மல் சீரீஸில் வரக்கூடியது. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது 560 ஒன்லி ஃபார் டிசைனிங் கேமிங் அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய போர்டுனால நம்ம இந்த போர்டை சர்ச் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து சிஸ்டத்தை அமைப்போம். அப்புறம் ப்ளஸ் வந்து இதில் SSD யூஸ் பண்ணுறோம். சிஸ்டத்தோடைய ஸ்பீடு நல்லா இருக்கிறதுக்காக SSD யூஸ் பண்ணுறோம். ஸ்டோரேஜுக்காக 1 TB தோஷிபா ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ண போகிறோம். SMBs பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸுடைய பிளாக் பாக்ஸ் 500 வாட்ஸ் SMBs யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் கேபினெட் பார்த்தீங்கன்னா ஒரு RGB ஒரு கேமிங் சீரீஸில் உள்ள ஒரு கேபினெட் யூஸ் பண்ண போகிறோம். இது இப்போ அசம்பிள் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
சிஸ்டம் ரெடி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறதா நம்மளோட பிசி பில்ட் பண்ணாச்சு. சார் ரொம்ப தேங்க்ஸ். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி இந்த பிஸ்னஸ் டைமில் கூட நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய காமர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக நமக்கு தெரியாது. ஸோ சாரே சொல்லுவார், சார் என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க மற்ற போர்ட்டில் இருந்து நம்ம ரேம்லாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? ஆக்சுவலி இது வந்து ஒரு டிசைனிங் பர்பஸுக்காக நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ஒரு டிசி. கேட் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஹையர் ரெண்டு ஒரு டிசி நம்ம பண்ணியிருக்கோம். 60K இருந்து 70K அந்த பட்ஜெட்டில் நம்ம ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணோம்னா என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா i5 ப்ராசர், எங்களுடைய i5 11th ஜென்ரேஷன் ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜிகாபைட்டினுடைய 360M கேமிங் சீரிஸ் மதர் போர்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் குரூசியல் ரேம் 16GB ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம். சொடாக்னுடைய 4GB கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம். எஸ்எம்டிஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்க எஸ்எம்டிஸ் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸுடைய பிளாக் பாக்ஸுங்கிற 550 வாட்ஸ் பவர் சப்ளை வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மானிட்டரை பற்றி சொல்லணும்னா 27 இன்ச்சு பென்வியூ கேமிங் சீரிஸ் மானிட்டர் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டிசைனிங் பர்பஸ்க்கு நல்ல சூட்டபிளாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஓகே சார், இப்போ இது நீங்கள் வந்து டிசைன் பர்பஸ்க்காக மாடல் பண்ணது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அப்போ அதை வந்து கேமிங்காக யூஸ் பண்ணலாமா, எடிட்டிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாமா? நார்மலாகவே எடிட்டிங் பர்பஸ்க்கும் கேமிங் பர்பஸ்க்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் தான் இருக்கும். இப்போ கேமிங் சீரிஸ் வரும்போது நம்ம கொஞ்சம் கூட இதில் கொஞ்சம் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து கேமிங் சீரிஸ் மாதிரி தான். பட் கொஞ்சம் ஹையர் எண்ட் கேம்ஸ் யூஸ் பண்ணதா இருந்தால் நமக்கு இதுலேயும் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் கார்டில் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து கீபோர்டு மவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேமிங் அவங்க வந்து RGB அந்த மாதிரி கேட்பாங்க. இது நம்ம நார்மல் டிசைனிங் பர்பஸ்க்காக நார்மல் கீபோர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கேபினெட் பண்ணது நம்ம வந்து RGB யூஸ் பண்ணிருக்கோம். மற்றபடி எல்லாமே நார்மல் கிட்டத்தட்ட ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்ல எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரி தான். கிச்சக்கன்னு RGB லைட்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல. அண்ட் பக்காவா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சார் இப்போ வந்து கம்பெனிலேருந்து வேற என்னெல்லாம் ஆஃபர் பண்றீங்க? கிட்டத்தட்ட ஆக்சுவலி QPlus கம்ப்யூட்டர் பற்றி சொல்லணும் அப்படின்னா நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்து 20 வருஷம் 21வது வருஷம் 2000ல ஸ்டார்ட் பண்ணது. கம்ப்யூட்டர் சேல்ஸ் சர்வீஸ் லேப்டாப் ஆல் பிராண்டட் எல்லா லேப்டாப்புமே நம்ம எல்லா பிராண்டு லேப்டாப்பு டெஸ்க்டாப் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். டேட்டா ரெக்கவரி பண்ணிட்டு இருக்கோம். டேட்டா ரெக்கவரி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பிரிண்டர்ஸ் ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாமே நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்களுடைய இது பார்த்தீங்கன்னா நாங்கள் 99,000லேருந்து சிஸ்டம் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அசம்பிள் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா 9,000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு சிஸ்டம் எங்கள்கிட்ட கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுலேயே ஹையர் அண்ட் காஸ்ட்டில் பண்ணதுன்னா எது வரைக்கும்? ஹையர்னா 1.7 பண்ணியிருக்கோம். 1.7 இப்போ எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு பர்பஸ் வரும்போது நீங்கள் பண்ணுவீங்களா? எடிட்டிங் பர்பஸ்க்காக எடிட்டிங் பர்பஸ்க்கு நாங்கள் அதிகமாக பண்ணுறது மேக் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். மேக் அப்படின்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து அந்த மாதிரி நம்ம ஹை ரெண்டுன்னு போகும்போது அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இல்லை நார்மலுக்கு நமக்கு வந்து விண்டோஸ் பிசி வீடியோ பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். சார் நம்மள்கிட்ட நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அண்ட் இது போக இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். சார் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பட்ஜெட், அதாவது 10Kல ஒரு மேக்ஸிமம் 10Kல மேக்ஸிமம் பெர்ஃபார்மன்ஸோட ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுவும் நம்ம சேனல் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணிங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ் அண்ட் டாடா ஃப்ரம் ராம்.